Hello students, I am Ramanan. இந்த வீடியோல CBSE Class 8 R.D. Sharma Solutions Exercise 1.6ல question number 7 பார்க்க போறோம். இதுல 12 subdivisions இருக்கு. எல்லாமே statement based and property based. கிளியரா படிச்சு கரெக்டான ஆன்சர் நம்ம கொடுக்கணும். பார்க்கிறதுக்கு 1 mark question தானே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் நிறைய நமக்கு இதுல internal knowledge subjectல இருந்து இந்த particular heading, particular chapterக்கு, particular exerciseக்கு முன்னாடி இருக்கக்கூடிய clear knowledge இருந்தா மட்டும்தான் இதை கரெக்டா ஆன்சர் பண்ண முடியும். I'll explain both the ways, right? First subdivision, the product of two positive rational number is always positive. Example சொல்லி உங்களுக்கு explain பண்றேன். 3/4 இருக்கு and 1/2 இருக்கு. ரெண்டுமே ப்ராடக்ட் தானே என்ன அர்த்தம்? மல்டிப்ளிகேஷன். two positive numbers இல்லையா? பாசிட்டிவ் ரேஷனல் நம்பர், நெகட்டிவ் கிடையாது. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணா என்ன 3/8 வரும். அப்ப ஆல்வேஸ் இது என்னவா இருக்கு? பாசிட்டிவ் நம்பரா தானே இருக்கு. ஸோ பாசிட்டிவ். ஓகே, the product of two positive rational number and a negative rational number is always. இப்போ ஒன்றும் இல்லை, and a negative rational numberனா இது கூட ஒரு -1/3 ஆட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். சப்டிவிஷன் 2க்கு -1/3 நான் தனியா போட்டு காமிச்சிடுறேன். சப்டிவிஷன் 2 1/2 into 1/3 into -1/4. ரெண்டு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். அப்ப கண்டிப்பா என்ன வரும்? நெகட்டிவ் தான் வரும். நெகட்டிவ் 2 3s are 6 6 4s are 24. So negative. Okay. The product of two negative rational numbers always positive. ரெண்டு மைனஸ் என்னது? ஒரு பாசிட்டிவ் தானே. அப்ப பாசிட்டிவ். The reciprocal of positive rational number is positive. எப்படி? Reciprocal of positive rational number 3/4 is a positive rational number. இதனோட reciprocal என்ன? 4/3. அப்ப அதுவும் பாசிட்டிவ் தானே. ஓகே, அடுத்ததா சப்டிவிஷன் 5. The reciprocal of a negative rational number, negative. ஓகே, இந்த இடத்துல வந்து நெகட்டிவ் வரும். reciprocal of a negative rational number -3/4 இருக்குன்னு வச்சுப்போமே. இதனுடைய reciprocal என்ன? 4/-3. இதுவும் நெகட்டிவ் தானே. அடுத்தது 0 has reciprocal. 0 has dash reciprocal. No reciprocal. 0க்கு reciprocal கிடையாது. The product of rational number and its reciprocal is the product of rational number in the sense 6/5 னு வெச்சுப்போம், and its reciprocal 5/6. answer என்ன? 1. so the answer is 1 by cancelling this. okay, so 8th subdivision, the numbers dash and dash are their own reciprocal. நான் previous sum உங்களுக்கு explain பண்ணும்போது சொன்னேன் -1 and +1 அப்படினு சொன்னேன். ஏன்னா -1க்கு ரெசிப்ரோக்கல் என்ன? 1/-1. இதை நாம எப்படி போட முடியும்? -1 இங்க இருக்கு, ஏற்கனவே இதை நம்ம எப்படி போடலாம்? -1னே போடலாம். ஸோ அப்போ ரெசிப்ரோக்கல் என்ன? -1 தான். ஸோ இந்த -1க்கு ரெசிப்ரோக்கல் திரும்பவும் -1 வருது. அதே மாதிரி +1 இருக்கு, இதனுடைய ரெசிப்ரோக்கல் என்ன? 1/1. 1/1 நம்ம எப்படி போடலாம்? 1ன்னு போடலாம். ஸோ இதனுடைய ரெசிப்ரோக்கல் இதுதான். ஸோ +1க்கும் -1க்கும் அதே நம்பர் தான் their own reciprocal அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, அடுத்ததா 9th subdivision. If a reciprocal of B, then the reciprocal of B is if A is reciprocal of B. இப்போ A is reciprocal of B. If A is reciprocal of B, then the reciprocal of B is, பாருங்க, if A is reciprocal of B, B ஓட reciprocal A னா again A ஓட reciprocal என்ன? சாரி, B ஓட reciprocal என்ன? ஒன்னுக்கு இதே தான். இப்போ 1/3 ஓட ரெசிப்ரோக்கல் 3, 3 ஓட ரெசிப்ரோக்கல் என்ன? 1/3. அப்ப B ஓட ரெசிப்ரோக்கல் ஏன்னா A ஓட ரெசிப்ரோக்கல் என்ன? B தான். சோ எந்த வேல்யூக்கு சுத்தி வந்தாலும் நமக்கு வந்து ஒரு வேல்யூ நம்ம கவனமா இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல கொடுக்கும்போது கன்ஃபியூஷன்ல கொடுத்துட்டாங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நம்பர் எடுத்து வச்சு பாருங்க. சோ அகைன் ஐ எக்ஸ்பிளைன். A is reciprocal of B. A is reciprocal of B. B ஓட ரெசிப்ரோக்கல் A. அடுத்ததா அவங்க என்ன கேக்குறாங்க? the reciprocal of B is. ஓகே, அப்ப A தான். ஓகே, next one, the number 0 is dash the reciprocal of any number. 0 reciprocal எங்கேயுமே வராது. so not. the reciprocal of 1A, reciprocal of 1A, நல்லா கவனிங்க. the reciprocal of 1A, A is not is equal to 0. சரி, A is not equal to 0 ஏன் கண்டிஷன் கொடுக்குறாங்க? ஒருவேளை A இருக்கிற இடத்துல 0 வந்தா அந்த வேல்யூ மொத்தமும் 0 ஆயிடும். அதனால தான் A is equal to A not is equal to 0 னு கொடுக்குறாங்க. the reciprocal of 1A அப்படின்னா
இந்த நம்பரையும் அதனுடைய ரெசிப்ரோக்கலையும் மல்டிப்ளை பண்ண ஆன்சர் என்ன வரணும் 1/a வரணும். ஸோ அப்போ 1 இது ரெண்டும் கேன்சல் பண்ணால் தானே 1a வரும் இல்லையா? இது ரெண்டையும் கேன்சல் பண்ணால் தானே. பட் அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா இப்போ இந்த ஏவையுமே கேன்சல் பண்ணுவோமே. 1a இருக்கு 1/aன்னு இருக்கு. நல்லா கவனிங்க, 1a அப்படின்னு இருக்கிறத ஏன்னு தான் போடுவோம், 1x அப்படின்னு இருக்கிறத எக்ஸ்ன்னு தான் போடுவோம், 1b அப்படின்றத பின்னு தான் போடுவோம். இங்கே 1a இஸ் நத்திங் பட் a, அதனோட ரெசிப்ரோக்கல் என்ன a தான். இப்போ ரெண்டையும் கேன்சல் பண்ணால் 1 வரும். ஸோ த ஆன்சர் இஸ் a. த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அண்ட் இது வந்து பவர் ரூலில் வரும், நமக்கு எக்ஸ்போனன்ட்ஸில் வரக்கூடிய விஷயம். இது ரொம்ப கவனமாக பார்க்கணும் இந்த லாஸ்ட் சப்டிவிஷன். ஓகே, இந்த நோட்டில் நல்ல டீட்டெயிலாக ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க. 17 இன்டூ ப்ளஸ் 12 ஓகே பவர் -1. இப்போ இந்த பவர் வந்து இந்த 17க்கும் சொந்தம், இந்த 12க்கும் சொந்தம். அப்போ -17 to the power of 17 to the power of -1 into 12 to the power of -1. இதையே உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறது எப்படி கொடுக்கலாம், 1/17 கொடுக்கலாம், 1/12 கொடுக்கலாம். அதனால தான் சொன்னேன் இதை ஒர்க் அவுட் பண்ணி நோட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு. ஓகே, ஸோ த ஆன்சர் இஸ் 12 to the power of -1. ஓகே, நான் அடுத்தின இந்த 12 சப்டிவிஷன்ஸும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். தேங்க்யூ.